2026 கூட்டணி யார் வந்தாலும் சேர்த்துக்குன்றாரு. அப்போ நீங்க அந்த கூட்டணியோட சேர்ந்து பயணிக்கிறது இருக்குதா? உங்களுடைய கொள்கை கோட்பாடும் அவருடைய கொள்கை கோட்பாடும் ஒத்து போகுது. பங்கு அதிகாரத்திலையும் பங்கு சொல்றாரு. இல்ல அது ஒத்து போகல. இல்ல நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் அவர் மாநாட்டில் அது நான் சொன்னதுங்கிறது நீண்ட கால என் இன வரலாறு, இதில் இருக்கிற பிரச்சனைகள் இப்போ இருக்கிறதெல்லாம் அதுக்கு தீர்வு என்னன்னு வந்தது. இந்திய திராவிட கொள்கைக்கு மாற்றாக வந்தவங்க நாங்கள் தமிழ் தேயர்கள். நான் வந்தது ஒரு கட்சி ஆரம்பித்து அரசியல் அதிகாரத்துக்கு வரணும்னுலாம் நான் வரல. நான் படம் எடுத்து கையளிச்சிருச்சு. காரணம் என் இனச்சாவு. அப்போ எனக்கு கையளிக்கப்பட்ட கடமையை நான் செய்யணுங்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டேன். அது செய்கிறேன் உறுதியாக. அவருடைய கொள்கை திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு தம்பி சொன்னார்னா அது எங்கள் கொள்கைக்கு நேர் எதிரான. தமிழ் தேசியம் ஒன்றும் இல்லை, அது வேற, இது வேற. இது என் நாடு, என் தேசம், இங்கு வாழுகிற மக்களுக்கான அரசியல் தமிழ் தேச அரசியல். தெலுங்கு தேசம்னு கட்சி வச்சார்ல என்டிஆர். தமிழ் தேசம்னு வைக்கும்போது அதை ஃபாசிசம், சாவனிசம், செப்பரேட்டிசம்ங்கிறீங்க. அது எங்களுக்கு அது ஏற்புடையதல்ல. உங்களுடைய கொள்கை தமிழ் தேசம். அதனால அது ரெண்டு பேர் கொள்கையும் ஒன்றா இல்லை. மற்றபடி எங்களுக்கு மொழி கொள்கையிலே முரண்பாடு இருக்குது. எங்களுக்கு கொள்கை மொழி எங்கள் தாய்மொழி தான். எங்களுக்கு இல்லை, எல்லா மொழி வழி தேசியனத்திற்கும் கொள்கை மொழி அந்நியன் மொழி கொள்கையாக இருக்க முடியாது. விரும்பினால் கற்போம், தேவையினால் கற்போம். ஆனால் கொள்கை மொழி, பாடமொழி, பயிற்று மொழி, எல்லா மொழியும் எங்களுக்கு தமிழ் தான், எங்கள் தாய்மொழி தான். அதுபோல தான் ஆந்திராவில் இருக்கணும், அதுபோல தான் கர்நாடகாவில் இருக்கணும், அதுபோல தான் கேரளாவில் இருக்கணும், அதுபோல தான் ஒரு இணைப்பு மொழியாக ஆங்கிலம் நமக்கு அவசியப்படுது, கற்றுக்கொள்ளலாம். இப்போது நாங்கள் ஈழத்திலிருந்து ஏதிலிகளாக ஃப்ரான்ஸுக்கு போனோம். ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டு போனோமா, போய் கற்றுக்கிட்டோமா? இராணுவத்திலேருந்து விருப்ப ஓய்வு பெற்று என்னோட நிற்கிறாங்க. ஹிந்தி படிச்சுட்டு போய் அங்கே போய் இராணுவத்தில் சேர்ந்தாங்களா, போய் ஹிந்தி கற்றுக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய சிக்கல் இல்லை. தேவைன்னா ஒரு மொழியை படிச்சுக்கலாம். ஆனால் அது கொள்கைன்னு இருக்குல்ல, அதை ஏற்க முடியாது. எல்லா கட்சிகளையுமே உச்சத்தை விடுத்து விட்டு உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை, அதுக்கு பொருத்தம் பார்க்கணும். நீங்கள் அரசியல் புரட்சியின் மூலமாக தான் மக்களை வென்றெடுக்க முடியும். அது நீங்கள் என்ன மாதிரி கருத்துக்களை வச்சு மக்களுக்கு ஒவ்வொன்றிலையும் நீங்கள் தெளிவுபடுத்துறீங்கன்னு இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் இவ்வளோ கேள்வி என்கிட்ட கேட்குறீங்க. இந்த மாதிரி கேள்விகளுக்கு நின்று பதில் சொல்லி விளக்கம் சொல்ல தெரியணும். ஒரு பிரச்சனைனா பிரச்சனைக்கான வேறு தெரியணும், அதுக்கு தீர்வு தெரியணும். இப்போ இந்த இடத்துல நிற்கிறோம். இப்போ இந்த இடத்துல சொல்லும்போது அம்மா சொல்லுவாங்க 4 கம்மாய் தண்ணி இங்கே வருதுன்னு. ஒரு தங்கச்சி எனக்கு 30 வயசாகிடுச்சு, எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்மாயும் தூர்வாரி நீர்த்தேக்கத்தை ஆழப்படுத்தலைங்கிறாங்க. இப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ இது என்ன செய்யுது? இதுக்கு தீர்வு நீர்த்தேக்கத்தை ஆழப்படுத்துவது, நீர் வழிந்தோடுற காவாய்களை அகலப்படுத்துவது. இப்போ என்ன, நம்ம ஆட்சியாளர்கள் சிமெண்டை போட்டு பூசுறாங்க. பல ஆயிரம் ஆண்டுகளாக நீர் மேலாண்மை செய்த ஒரு இனத்திற்கு மண்ணரிப்புக்கு சிமெண்ட் பூசுன்னு சொல்லி கொடுக்காது. மரம் வளர்க்கணும் கரையில். மரத்தை வளர்க்கும் போது மரத்தின் வேர்கள் மண்ணை அரைக்க விடாமல் கரை பதிலாக சிமெண்டை போட்டு பூசுனா எப்படி? அதை நோக்கி பயணிக்கணும். பல விமர்சனங்களுக்கு பதில் சொல்லி ரெண்டு கட்சியில மட்டும் நேரடியா சொல்லிருக்காங்க. அதாவது என்னன்னா, பாஜக எனக்கு சித்தாந்த எதிரி, அதே மாதிரி திராவிட மாடல் அப்படின்ற வார்த்தையை டைரக்டாவே சொல்லிட்டாரு. அதை நீங்க பெரியாரை ஏற்கும்போது திராவிடத்தை ஏற்கிறீங்க, அதை தான் அவங்களும் ஏற்றுக்கிட்டு திராவிட மாடலுங்கிறாங்க. நாங்கள் அது திருட்டு மாடலுங்கிறோம், இது தீஞ்சு போன மாடலுங்கிறோம். திராவிடம்ங்கிறது சமஸ்கிருதம், மாடலுங்கிறது ஆங்கிலம். இது என்ன தமிழ்நாட்டில் ஒரு மாடல்? தமிழன் அறம் சார்ந்த ஆட்சி, தமிழர் ஆட்சின்னு சொல்ல அவங்களால முடியல. இது என்ன மாடல் இது? சார், அந்த கூட்டணி விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. கூட்டணி வைக்கலாம், ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இது நீண்ட நாளாக இருக்கிற கோரிக்கை, நாங்களும் எழுப்பினது தான். இப்போ திருப்பி அழைப்பா பார்க்கலாமா? திரு விசிகா, நாத்தாக்க அந்த கட்சிகளுக்கான அழைப்பா பார்க்கலாமா? நான் மிகுந்த தெளிவான கொள்கை முடிவுள்ளவன். என் பயணம் என் கால்களை நம்பி தான். அடுத்தவர் கால்களை நம்பி உங்கள் பயணத்தை தொடங்காதீர்கள் அப்படிங்கிற தத்துவத்தை படித்தவன். இப்போ நான் என்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும்போது உங்கள் கால்களை நம்பி பயணிக்க முடியாது. நான் திருப்பத்தூர் போகணும்னா நீங்கள் திருப்பூர் போனீங்கன்னா என் பயணம் வெற்றி அடையாது.
என் இலக்கு என்ன, என் பாதை என்ன, என் நோக்கம் என்னன்னு எனக்கு தெரியும். எனக்கென்று ஒரு கனவுங்கிறது என்னுடையது இல்லை, என் முன்னவர்களின் கனவு. அவர்கள் எங்களுக்கு கையளித்தது. அதை நிறைவேற்ற போராடனா புதுசாக ஒரு கொள்கை வகுக்க வேண்டியது இல்லை. என்னுடைய மறைவன் வள்ளுவ பெருமகனார் குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். துணிவுடைமை தூங்காமை கல்வி இவை ஒன்றும் நீங்கா நிலநாள்வனுக்கு அஞ்சாமை அறிவு ஊக்கம் ஈகை இந்நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு அழகு. எல்லாத்தையும் பாடி வச்சிருக்கான். வேளாண்மை எப்படி செய்யணும், அரசாட்சி எப்படி செய்யணும். அப்போ இவ்வளவு கொள்கை இருக்கும்போது உங்களுக்கு புரியும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் குற்றாகும். அறம்தான் அறத்தின் வழி நின்று வாழ்பவன் ஆள்பவனே. எங்க முன்னவர்களின் ஆட்சி முறையும் அதுதான். நீங்க எந்த ஒரு இனத்தையும் நாங்கள் வென்று அடிமைப்படுத்தி உலகத்துல பல்வேறு நாடுகளை வென்று அரசாட்சி செய்த எங்கள் முன்னவர்கள், குறிப்பா அருண்மொழி சோழனும் அரசேந்திரனும் ஒரு இனத்தை அடிமைப்படுத்தி ஆண்டாங்கிற செய்தியை நீங்க எங்கேயாவது படிச்சது உண்டா? இல்லை. அப்போ அந்த மாண்பு எங்களுக்கு இருக்குது. அதன்படி தான் நாங்கள் வாழுவோம், ஆளுவோம். நான் தனிச்சு போட்டிடுவேன்னு சொல்லிட்டேன். பல எந்த தொகுதிப்பா? வடக்கு தொகுதியில் போட்டிடுது. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் எப்படி இந்த சொல்கிறாங்கல்ல, எப்படா இவ்வளோ பேர் வந்தாங்கன்னா அப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்ன வேலை செஞ்சுக்க பாருங்கள். இப்போ நான் கிளம்பி ஒரு வாரம் ஆச்சு. தீபாவளி அன்னைக்கு தான் போகிறேன், திருப்பி வருவேன். அதனால் என்னுடைய பயணம் ரொம்ப உறுதியானது, அது நிலைத்தது. அரசியல் அனுபவத்தின் அடிப்படையில், உங்களுடைய நீண்ட கால அரசியல் அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு நடிகர் நீ முதலமைச்சர் ஆக முடியுமா? அதே போல விஜய் சாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? மேடைகளில் பொங்கி பொங்கி பேசி இருக்கிறாரு. அதை காலம்தான் தீர்மானிக்கணும். அது எனது மக்கள் கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம அதை போய் பேசிட்டு வேண்டியதில்லை. நாம் ஒரு இலக்கை நோக்கி ஒரு பயணத்தை தொடங்கி ஓடிக்கொண்டிருக்கோம். தம்பி இப்போ வந்திருக்கிறாரு, அவரை வாழ்த்தணும். ஒரு அண்ணனா எதை எடுத்துக்கலாமா? ஏன்னா அவருடைய கொள்கையை நீங்க முழுசா கேட்டுட்டீங்க. நான் கேட்கல. இல்ல, அவர் பெரியார் கடவுள் மறுப்பு கொள்கையை நாங்க ஏத்துக்கல. அது போக திராவிடமும் தமிழ் அதுல இப்ப வரும்போது வண்டியில நான் தெரியும் உங்களுக்கு காலையிலேருந்து பயணத்தில் இருங்க. நீங்க தம்பி கேட்டு பயணத்தில் இருக்கேன். நான் முழுக்க கேட்கல. தம்பிகள் சின்ன சின்னதாக அனுப்பின அந்த துளி காணொலியில பார்க்கும்போது பகுத்தறிவை ஏற்கிறோங்கிறாரு. பகுத்தறிவு கொள்கைகளுக்குள்ளதான் கடவுள் மறுப்பு இருக்குது. பெண்ணிய உரிமையை ஏற்கிறோம்ங்கிறாரு. நாங்க என்ன சொல்றோம்? பொதிக்கல. எங்களுக்கு எங்க முன்னவர்களின் முன்னுரிமையே பெண்ணுரிமை தான். பெரியார் ரொம்ப நீ உலகத்துல எப்படிப்பட்ட பெண்ணை, இப்படி ஒரு பெண் வாழணும்னு உலகத்தில் ஒரு சிந்தனையாளன், புரட்சியாளன், ஒரு எழுத்தாளன், ஒரு கவிஞன் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணி எழுவானோ அப்படி வாழ்ந்து மறைந்த மகள் எங்க பாட்டி வேலுநாச்சியார். நீங்க பெரியார்லாம் அப்ப பிறக்கவே இல்லை. ஒரு பெண் கணவளை இழந்த பிறகு வெள்ளச்சேலை கட்டி முக்காடை போட்டு மூக்க சிந்தி மூளையில உட்காரணுங்கிறதான் அன்னைக்கு இருந்த மரபு. ஆனால் இழந்த நிலத்தை மறுபடி போரிட்டு மீப்பனு கை குழந்தை இடுப்புல தூக்கிட்டு போய் மறுபடி ஐதரளிட்ட படவிதை வாங்கி இழந்த நிலத்தை போரிட்டு மீட்ட மான மரத்தியம் பாட்டி. அவளை விட நீங்க ஒரு பெண் குலத்திற்கு, ஒரு மாதர் குலத்துக்கு ஒரு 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 முன்மாதிரி காட்ட போறீங்களா? நீங்க பெரியார் பேசுறதுக்கு முன்னாடியே வாழ்ந்து காட்டிட்டு போயிட்டா. எங்க முன்னவர்கள் என்னைக்கு நாங்கள்லாம் பெண்ணி அடிமைத்தனம் பண்றவங்களா? 300க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் தமிழ் இல்லையா? பெண்களை காப்பிய நாயகா வச்சு காப்பியம் பாடலையா? சொல்லுங்க, நீங்கள்லாம் சொல்லுங்க. மன்னராட்சி காலத்துல ஒரு அரண்மனைக்குள்ள, அரசவைக்குள்ள ஒரு பெண்மகள் கால் சிலம்பை உடைச்சு நீதி கேட்கிற ஜனநாயகத்தை வச்சிருந்தான் பாண்டி. இப்ப மக்களாட்சியில ஒரு சட்டசபை உறுப்பினர் தனியா எந்திரிச்சு பேச முடியுமான்னு பாருங்க. அப்ப நீங்க பெண்ணிய உரிமையை பத்தி பெரியார் தான் எங்களுக்கு கற்பிச்சாருன்னு சொல்லக்கூடாது. அவரும் பாரதி பாடியிருக்கான், எங்க முன்னவர்கள்லாம் பேசியிருக்காங்க. பெரியாரும் பேசினார், பெரியாரும் போராடினார். அப்ப பெரியார்கிட்ட எடுத்துக்கிறோம்னா அதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் பேசலையா? பகுத்தறிவு அவரே சொல்றார். பகுத்தறிவை அயோத்தியாச பண்டிதர்கிட்ட எடுத்துக்கிட்டேன், கம்யூனிச சித்தாந்தத்தை சிங்காரவேலர்கிட்ட எடுத்துக்கிட்டேன். யாரு? ஐயா பெரியாரே சொல்றார். அவர்கிட்ட நான் எடுத்துக்கிட்டேன். பெரியார்கிட்ட தான் பெண் உரிமைங்கிறத நாங்கள் ஏற்கல. அப்படின்னா பெண் உரிமையை எங்கள் பாட்டி வேலுநாச்சியார்கிட்ட தான் எடுக்கணும்.
உங்கள் கோபத்தினுடைய முழுமையான வெளிப்பாடு என்றுமே விஜயோடு கூட்டணி கிடையாதுன்றதை நாங்க புரிந்து கொள்ளலாமா? நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க அப்படி நினைச்சுக்கிறீங்க. யாரோடும் இல்ல, உறுதியா இல்ல, யாரோடு இல்ல, யாரோடு 2026 விஜயோடு இல்லை கூட்டணி. ஆனா ரெண்டு இல்ல, ஒரு இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு அரசியல் கட்சி 1.1 4.5 லட்சம் வாக்கு வாங்கின கட்சி உயிரோடு இருந்ததே இல்லை. அதுக்கு தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிலாம் வென்றிருக்கு. அதிமுக எம்ஜிஆர் ஐயா வரும்போது கூட்டணி தான். இந்த கட்சிகள்லாம் கூட்டணி தான். தனிச்சு நின்று பாராளுமன்ற தேர்தலில் வென்ற ஒரே பெருமகள் அம்மையார் ஜெயலலிதா 2014 உங்களுக்கு தெரியும் 37 இடம். அதுக்கப்புறம் தனிச்சு நின்று வந்து அதிக வாக்கை பெற்று உயர்ந்தவர் அங்கீகரிக்கப்பட்டவர் ஐயா விஜயகாந்த். தனிச்சு நின்று அதுக்கப்புறம் தனிச்சு நின்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது நான் தான் இருக்கேன். ஆனால் இந்திய நிலப்பரப்புகளில் எடுத்துக்கிட்டாலும் ஒரு கட்சி 5 முறை தோற்றும் 6வது முறையும் தனிச்சு போட்டியிடுற கட்சி ஒன்று இருக்குன்னா வரலாற்றில், அது நாம் தமிழர் கட்சி. ஏன் சார் முதலமைச்சர் ஆசை இல்லையா சார் உங்களுக்கு? முதலமைச்சர் ஆகணுங்கிறது இல்லை, முதலமைச்சர் ஆகி என்னென்ன செய்யணுங்கிறதா லட்சியம். முதலமைச்சர் ஆகிறது அப்படிங்கிறது இல்லை, பதவிக்கு வர்றது, 4 சீட் அடைகிறது, 500 கோடியை வாங்குறது, 50 சீட்டை வாங்குறதுக்கு நான் வரல. நான் வியாபாரம் செய்ய வந்தவன் அல்ல, புரியுதா உங்களுக்கு? நான் விடுதலைக்கு போராட வந்தவன். நான் பிஸ்னஸ் மேன் அல்ல, ரெவல்யூஷனிஸ்ட். அதை புரிஞ்சுக்கிட்டு 2026 எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலையை இப்பவே துவங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி வேலைகள் நான் எப்போவோ துவங்கிட்டேன். போதுமா சார்? இதன் மூலமா விஜய் விசஸ் உதயநிதி இல்ல விஜய் விசஸ் ஸ்டாலின் இப்படி மாறும்னு நினைக்கிறீங்களா? அரசியலுக்குலாம் நாங்கெல்லாம் குறுக்கு கோடு போட்டு ஆடிட்டு இருப்போமா? போங்க சார். விஜய் பார்த்து பயப்படுவா? விஜய்னால யாருக்கு நெருக்கடி இருக்கு? யாரும் பயப்படுவா? விஜய் யாரும் பயப்பட மாட்டாங்க. யாருமே திமுகவும் பயப்படாது இல்ல. கோட்பாடு நீங்க என்னைய பார்த்து பயப்படுறாங்கன்னா, நான் இந்தியன் திராவிடம் இந்த கோட்பாட்டுக்கு எதிரானவன். ஏன் எதிரானவன்னா, இது ரெண்டுமே என் தேசிய என் இனத்திற்கு எதிரானது. என்னுடைய உரிமையை பறித்தது இந்திய ஆட்சியாளர்கள், இந்திய கட்சிகள். உங்களுக்கு தெரியும், என் மொழி உரிமையை இந்திய திணிச்சது. என்னுடைய மொழி ஆட்சி மொழி, அதிகார மொழி, பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழி, பயிற்று மொழி எல்லாத்திலும் அழிச்சது அதுதான். என்னுடைய உரிமை, கல்வி உரிமை, மருத்துவ உரிமை, மின் உற்பத்தி விநியோக உரிமை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனது அதுதான். மொத்த வரியும் சுருட்டிட்டு போனது அவன் தான். மாநில தன்னாட்சி என்பது இவர்கள் முன்வைத்த முழக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இதுவரை மாநில சுயாட்சின்னு தான் சொல்லியிருந்தாங்க. நான் வந்த பிறகு தான் தன்னாட்சின்னு சொல்லாடலே பயன்படுத்தினேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதை சுயம்ங்கிறது சமஸ்கிருதம், தன்னுங்கிறது தூய தமிழ் சொல்லுங்க நான் பயன்படுத்தினேன். அப்போ இந்த இடத்துல எல்லா உரிமையும் பறித்துட்டு போன கட்சி அது. எனக்காக எதுக்கு நிற்காது? காவிரி உரிமையை பறித்தது அதுதான், கச்சத்தீவை எடுத்து கொடுத்தது அதுதான், லட்சக்கணக்காக என் இன மக்களை கொண்டு குவிச்சது அதுதான். அதனால நான் அதை எதிர்ப்பேன். திராவிடம் என்பது இந்தியத்தின் கூட்டாளி, பங்காளி, 2 பேரும் ஒன்று தான். இதை நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் பசுமன் முத்துராமலிங்க தேவர், ஆரியம் திராவிடம் 2ம் வெவ்வேறு அல்ல, 2ம் ஒன்று தான், ஒரு நாள் கட்டி பிடிச்சு கைகுலுக்கி சங்கமிப்பார்கள்ங்கிறாரு. நான் தமிழன் 2 பேரும் ஒரே நேரத்தில் எதிர்க்கிறார்களா இல்லையா? கோட்பாடு தான் இங்கே. கோட்பாட்டு அளவில் நாங்கள் இந்திய அரசியலுக்கு, திராவிட அரசியலுக்கு எதிரானவர்கள். ஏனென்றால் திராவிடம் எங்களோடே தமிழ் பேசிக்கொண்டு என் மொழியை அழிக்கும், எங்களோட தமிழர் உரிமைன்னு பேசிக்கொண்டே எங்கள் உரிமையை சிதைக்கும், அழிக்கும். இந்த நிலத்தில் இருக்கிற நச்சு திட்டங்களை எல்லாம், ஸ்டெர்லைட்டு, மீத்தேன், ஈத்தேன், இந்த எல்லா நச்சு திட்டங்கள், இந்த சிப்காடு அப்படி இப்படி நாசகார தொழிற்சாலைகளை கொண்டு வந்தது யார்? திணித்தது யார்? காங்கிரஸ், பிஜேபி 2 கட்சி தான் இருந்திருக்கு. இந்த கட்சி எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இங்கே வேறு உண்ட கால் உண்ட அந்த திட்டங்களை நிறைவேற்ற அனுமதிச்சது திமுக, அதிமுக. உண்மையா இல்லை? அதை மட்டும் சொல்லு. அணு உலை முதல்ல எங்கே வந்தது? கேரளாவுக்கு. ஏன் கேரளா ஏற்கலை? நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோடு வாழ்வது முக்கியமானது, நீ கிளம்புன்ட்டான். அங்க எதிர்த்த காங்கிரஸ், அங்க எதிர்த்த கம்யூனிஸ்ட், இங்க வையுங்க. யோசிச்சு பாருங்க, எப்படி சொல்லுங்க. செர்னோபில்ல வெடிக்குது, ரஷ்யாவில் வெடிச்ச செர்னோபில்ல திருப்பி அதே அணு உலை கையெழுத்து போட்டு ராஜீவ்காந்தி இங்க கொண்டு வர்றாரு. காங்கிரஸ் தான் கொண்டு வருது. காங்கிரஸ் ஆட்சி கேரளாவில் எதிர்க்குது, அதே தமிழ்நாட்டில் திமுக, இந்த அதிமுக இடிந்தகரையில் நிறுவ அனுமதிக்குது. அப்ப நல்ல திட்டங்கள், நல்ல கொள்கை உள்ள சீமான் அண்ணன் ஏன் அரியணையில உட்கார முடியாம இருக்குது? வரும். நீங்க என்னையை போல இப்ப நான் ஒரு கூட்டம் போடுறேன், இருங்க, ஒரு தாள் சோறு ஒட்டி கூட்டம் போடுறேன், ₹1 கொடுக்காம எனக்கு எத்தனை ஆயிரம் மக்கள் கூடுறாங்க. இவங்கெல்லாம் இருங்க,
இவங்க காசு கொடுக்காம கூட்டம் வருமா? சொந்த கட்சிக்காரன் காசு கொடுக்காம ஓட்டு போடுவானா? யார் பெரிய கட்சி? 36 லட்சம் வாக்கு ஒரு ஓட்டுக்கு காசு கொடுக்காம வாங்கியிருக்கேன். இந்த பொண்ணை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா? என் கட்சி வேட்பாளர் யாராவது வாரிசுகளா? யாராவது பரம்பரை அதிகாரத்தில் இருந்தவர்கள் பிள்ளைகளா? இல்லை, எளிய பிள்ளைகள் எங்களை தேடி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வர்றோம். நீங்கள் வாக்கை பெறுவதில்லை, வாங்குறீங்க, பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அடர்த்தியான வறுமை ஏழ்மையில என் மக்களை வச்சு கடைசி நேரத்தில் ஓட்டுக்கு 1000 5 ஓட்டு இருந்தால் 5000 மொத்தமாக கிடைச்சோன்னே என் மக்கள் கை நீட்டிடுறான். நீ என்ன வெற்றின்னு தேர்தல் வெற்றி இதில் பெருமைப்படுற? சரி, ஆட்சிக்கு வந்து என்ன செஞ்சிட்ட? மறுபடியும் அநீதி தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். 3 விழுக்காட்டில் இருந்த ஜனதா விக்தி புறமுனா இலங்கையை ஆள முடியும்னா, 2 விழுக்காட்டில் இருந்த பாரதிய ஜனதா திரிபுராவில் 42 விழுக்காடு வந்து ஆட்சியை கைப்பற்ற முடியும்னா, 8 விழுக்காடு இருக்கிற சீமான் 36 விழுக்காடை வந்து கைப்பற்ற முடியாதா? ஏன்னா நீங்க எதிரி கிடையாது. அண்ணனுக்கு தம்பிக்கு என்ன பகை இருக்குது? அவர் திராவிடத்தை முன்னெடுக்கல, தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்களுங்கிறாரு. அப்படி சொல்ல முடியாது. திராவிடம் தமிழ் தேசிய இனத்திற்கு கொடிய புண்களுங்கிறது எங்களுடைய கருத்து. திராவிடம் தீது. எங்க தாத்தா தேவனைய பாவனவர் மொழியில சொன்னா திராவிடம் தீது. இன்னொரு தாத்தா இருக்காரு, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். திராவிடம் தமிழருக்கு அயன்மை, இந்தியம் எப்போதும் எதிர்மை, தமிழம் மட்டுமே இயன்மை, தமிழ் தேசிய மட்டுமே பேருண்மைன்னு தரு. வேற ஏதாவது சொல்லணுமா? அது உறவு. என் பாதை என் பயணம் வேற, அவர் பாதை ஒரு பயணம் வேற. என் பாதையை முடிவு பண்ணி, என் பயணத்தை தீர்மானிச்சு, என் இலக்கை முடிவு பண்ணி 13 ஆண்டுகள் ஆயிடுச்சு. விட்டுருவோம்.